So hi friends, this is Manoj and welcome back. So என் கையில பாத்தீங்கன்னா Vivo ஓட flagship phone வச்சிருக்கேன். This is Vivo X90 Pro. Of course, this is a camera centric phone. So இந்த செல் போனோட unboxing, இந்த செல் போன்ல எனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு என்னெல்லாம் பிடிக்கல, இந்த செல் போனோட in-depth specifications எல்லாத்தையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். So without wasting any time, let's get into the video. Unboxing, இதுதான் அந்த செல் போனோட பாக்ஸ். வழக்கம் போல black color அதே ஸ்கொயர் ஷேப் பாக்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. So Vivo X90 Pro co-engineered with Zeiss. இதுதான் முக்கியமான பாயிண்ட். And இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணீங்கன்னா உள்ள எடுத்துன செல் போன் தான் வச்சிருக்காங்க. செல் போன் பார்க்கிறதுக்கு செம்ம பிரீமியமா இருக்கு. அது அப்படியே ஓரமா வச்சு ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு கார்ட்போர்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கு வெளியில பாத்தீங்கன்னா you have the SIM ejector pin. அத ஓபன் பண்ணீங்கன்னா you have few documentations. and அதுக்கப்புறம் சாஃப்ட் கேஸ் வச்சிருக்காங்க. இது வழக்கமா அந்த உள்ள சொரசொரன்னு இருக்கக்கூடிய வெளிய வலுவலுன்னு இருக்கக்கூடிய நார்மலான எல்லா செல்போனும் கொடுக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் கேஸ் தான். ஒரு பிரீமியமான சாஃப்ட் கேஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸோட ஒன் எண்ட்ல you have the charger 120 watt fast charging adapter வந்து பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெருசா இருக்குன்னு நீங்களே பாருங்க. and முக்கியமான விஷயம் இந்த சார்ஜர்ல நீங்க டைப் சி கேபிள் தான் சொருக முடியும். நார்மலான அந்த USB கேபிள் உங்களால சொருக முடியாது. ஆனா அதுக்கப்புறம் என்ன இருக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். டைப் சி டு டைப் சி சார்ஜிங் கேப் டேட்டா கேபிள் வந்து வச்சிருக்காங்க. and இதுதான் இந்த செல்போனோட பாக்ஸ் கண்டென்ட்ஸ். ஹெட்போன்ஸ் வழக்கம் போல உங்க வைக்கல, நீங்க தான் வெளியில வாங்கிக்கணும். டிசைன் இந்த செல்போனை ஃபர்ஸ்ட் டைம் கையில எடுத்தோம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா இந்த செல்போன் பார்க்கிறதுக்கு செம்ம அழகா இருக்கு. குறிப்பா அந்த லெஜெண்டரி பிளாக் பாத்தீங்கன்னா நல்ல ஸ்லிட் பிளாக்கா இருக்கு. பார்க்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நாலுமே கீழடியில ஷூட் பண்ணும்போது ரொம்ப பேர் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான செல்போன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வெயிட் ஆஃப் தி ஃபோன் பாத்தீங்கன்னா 214 கிராம்ஸ். நல்ல ஒரு வெயிட்டான செல்போன். இப்போ நான் கையில வச்சிருக்கும் போது நல்ல வெயிட்டை ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் திக்னஸ் ஆஃப் தி ஃபோன் இஸ் 9.3 mm which is also on the heavier side. அது போக கேமரா பம்ப் வேற ஒரு 2 mm நீட்டிக்கிட்டு இருக்குதா. அந்த செல்போன் பார்க்கறதுக்கு ரொம்ப மொந்தையா இருக்குது. கையில வச்சுக்கிறதுக்கு ரொம்ப குண்டா இருக்குது. சோ சின்ன கை இருக்கவங்க அந்த செல்போனை யூஸ் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட். அண்ட் மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த செல்போனோட பேக் சைடுல பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ் லெதரால மேக் பண்ணிருக்காங்க. அது வந்து இங்க எக்கோ லெதர் அப்படின்னு சொல்றாங்க. which is ஆர்டிஃபிஷியல் லெதர். இது ஒரிஜினல் லெதர் கிடையாது. பட் தொட்டு பார்க்கிறதுக்கு சூப்பரா இருக்கு. இதோட குவாலிட்டியுமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு. அண்ட் ஃப்ரேம் ஃபுல்லா அதாவது செல்போனோட பார்டர் ஃப்ரேம் எல்லாமே பாத்தீங்கன்னா அலுமினியமால மேக் பண்ணிருக்காங்க. which is also really good. அண்ட் ஃப்ரண்ட்ல டிஸ்ப்ளே ப்ரொடெக்ஷனுக்காக ஸ்காட் ஜெனரேஷன் ஆல்பா ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க Vivo X series எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கனால இந்த ஸ்காட் ஜெனரேஷன் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கார்னிங் ரோலா கிளாஸ் வந்து கொடுக்கறதுல ஏன் தெரியல. பட் வாட் எவர் இட் இஸ் ஸ்காட் ஜெனரேஷனே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டிஸ்ப்ளே ப்ரொடெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். அண்ட் ஐபி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் Vivo X90 Pro வந்து IP68 டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் சர்டிஃபிகேஷன் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால நீங்க தண்ணியிலும் டஸ்ட்லையும் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லீனியண்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் இந்த செல்போன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் which is the display of this phone. இந்த செல்போன்ல 6.78 inches AMOLED பேனல் யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட ரெசல்யூஷன் வந்து 1260x2800 பிக்சல்ஸ். அதாவது ஒரு quad HD plus பேனல் அப்படின்னு சொல்லலாம். அப்படினா 2K ஸ்கிரீன் அப்படின்னு சொல்லலாம். இதோட பிக்சல் டென்சிட்டி இஸ் 453 ppi. 400க்கு சூப்பரா இருக்கும். 453க்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருந்துச்சு. பிக்சல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கி இருக்கறனால டெக்ஸ்டா இருக்கட்டும், இமேஜா இருக்கட்டும், போட்டோ, வீடியோ, வாட் எவர் இட் இஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரேசர் ஷார்ப்பா இருந்துச்சு. அண்ட் ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ இஸ் 91%. இந்த செல்போன் பாருங்களேன், வெறும் ஸ்கிரீன் தான் இருக்கு. ஸ்கிரீன் சின்ன பெசல் அதாவது உங்களால பார்க்க முடியுதா? சோ கம்ப்ளீட்டா ஒரு ஸ்கிரீன் தூக்கி கையில கொடுத்திருக்காங்க. அண்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் திஸ் இஸ் a curved panel. ஒரு ஸ்லைட்டான கர்வ் கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஷார்ப்பான கர்வ் கொடுக்கல, ஒரு ஸ்லைட்டான கர்வ் கொடுத்திருக்காங்க. சோ பார்க்கிறதுக்கும் சூப்பரா இருக்கு, ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கும் சூப்பரா இருக்கு. அண்ட் பிரைட்னஸ் ஆஃப் தி ஸ்கிரீன் இஸ் 1300 nits. இது தியரிட்டிக்கலி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். பட் நான் டைரக்ட் சன்லைட்லயும் இந்த மாதிரி டேலைட்லயும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸ்கிரீன் வந்து பார்க்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நான் பார்க்கவே முடியல, ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்ல வரல. கொஞ்சம் பார்க்கிறதுக்கு ஆவரேஜா தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. குறிப்பா இந்த மாதிரி போட்டோஸ், வீடியோஸ், இந்த மாதிரி கேமரா UA இதெல்லாம் பார்க்கிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. மிச்சபடி ஓகே தான். ஸோ உண்மையிலே 1300 nits வந்து இது பம்ப் பண்ணி ஸ்கிரீனுக்கு கொடுக்குதா அப்படிங்கிறது எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. முக்கியமான விஷயம் இந்த செல்போனோட ஸ்கிரீன் வந்து ஒரு 10-bit பேனல். அது மட்டும் இல்லாம HDR10+ வந்து சப்போர்ட் பண்றதுனால நீங்க 100 கோடிக்கும் அதிகமான கலர்ஸை பிசிக்கலாவே உங்க செல்போன் ஸ்கிரீனை ரீப்ரொடியூஸ் பண்ணி பார்க்கலாம். which is really really good. ஸோ அதனால நீங்க Amazon Prime, Netflix எல்லாம் அதிகமாக படம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த செல்போன் வந்து உங்களுக்கு தான். எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செல்போன் ஸ்கிரீனை வந்து மேனுஃபேக்சர் பண்ணவங்க BOE அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது, தெரியாட்டி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ BOE அப்படிங்கிற கம்பெனி வந்து இந்த மாதிரி கர்வ்ட் பேனல்ஸ், ஃபிளெக்சிபிள் பேனல்ஸ், ஃபோல்டபிள் பேனல்ஸ்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுல ஒரு ஜெயண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க தான் அந்த செல்போன் ஸ்கிரீன் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. which is really really good for this price point. And coming to the refreshing rate of the screen, நீங்க either 60 Hz வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா 120 Hz வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்மார்ட் ஸ்விட்ச் வச்சுக்கலாம். ஸோ ஸ்மார்ட் ஸ்விட்ச் வச்சிங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி செல்போனை வந்து either 60 Hz இல்ல 120 Hz வந்து சூஸ் பண்ணிக்கும். இதுல ரெண்டு டிராபேக் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா? ஒன்னு வந்து உங்களால 90 Hz வந்து சூஸ் பண்ண முடியாது. 60க்கும் 120க்கும் இல்ல 90 Hz வந்து சூஸ் பண்ண முடியாது. and அதுக்கப்புறம் டைனமிக் ரெஃப்ரெஷிங் ரேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷனே கிடையாது. so this is a flagship phone, this is a performance based phone, this is a camera centric phone. நீங்க கண்டிப்பா வந்து டைனமிக் ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து கொடுத்திருக்கணும். டைனமிக் ரெஃப்ரெஷிங் ரேட்னா நீங்க 1 Hz, 20 Hz, 5 Hz, 30 Hz இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டைனமிக்கா வந்து ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து சுவிட்ச் ஆகிற ஆப்ஷன் இந்த செல்போன்ல கிடையாது. which is highly disappointing. ஹார்ட்வேர் இந்த செல்போன்ல MediaTek Dimensity 9200 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட மேக்ஸிமம் கிளாக்கிங் ஃப்ரீக்வென்சி இஸ் 3.05 GHz. அண்ட் இதோட ஃபேப்ரிகேஷன் டெக் வந்து 4 nanometers.
அதனால டிரான்சிஸ்டரோட சைஸ்லாம் ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நிறைய டிஜிட்டல் சர்க்யூட்ஸ் கிடைக்கும். அதனால நிறைய டிஜிட்டல் ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த செல்ஃபோன் ஃபுல்லாக ரிவ்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ், டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் ஃபீச்சர்ஸ் வந்து இந்த செல்ஃபோன் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கு, என்னன்னா நான் இவ்வளோ காசு கொடுத்து ஒரு மீடியாடெக் ப்ராசஸர் இருக்கக்கூடிய ஒரு ஃபோனை வந்து வாங்கணுமா, நான் வந்து ஸ்னாப் டிராகன் வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்கலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஆப்பிள் பயோனிக்காக இருக்கட்டும், ஸ்னாப் டிராகனாக இருக்கட்டும், இல்லை மீடியாடெக் டிமென்சிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அண்டர்லைனிங் ஆர்கிடெக்சர் வந்து ஆம் தான். ஆமோட ஐபிஎஸ் வாங்கி ஒன்று சேர்த்து ஒரு சிப்பை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்பாங்க. பட் எந்த அளவுக்கு அந்த ஐபிஎஸ் வந்து இவங்க எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குரிய இருக்கு. ஆப்பிள் பயோனிக் ஒரு தனி செக்மெண்ட், அதை தனியாக விட்டுருங்க. பட் நீங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்னாப் டிராகன் மீடியாடெக் பார்த்தீங்கன்னா மோர் ஆர் லெஸ் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் என்ன பொறுத்த வரைக்கும் சேமாக தான் இருக்குது. ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ரேம் வந்து 12GB ரேம் கொடுத்துருக்காங்க, ரோம் வந்து 256GB ரோம் கொடுத்துருக்காங்க. ரேமோட டெக்னாலஜி LPDDR5X அண்ட் ரோமோட டெக்னாலஜி UFS 4.0. ஸோ இது மூணோட காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மல்டி டாஸ்கிங்ல அந்த செல்ஃபோனில் சர்வ சாதாரணமாக பண்ணலாம். எந்த இடத்துலையுமே செல்ஃபோன் ஹேங் ஆகிற மாதிரி நான் நோட்டீஸே பண்ணல. அதே மாதிரி ஹை கிராஃபிக்ஸ் டிமாண்டிங் கேம்ஸ் எல்லாமே நான் ரொம்ப நேரம் ப்ளே பண்ணி பார்த்தேன், பட்டர் ஸ்மூத்தாக இருந்துச்சு. எந்த இடத்துலையுமே ஒரு ஃப்ரேம் ஸ்கிப், ஹிக்கப், ஹேங்கிங் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நான் நோட்டீஸ் பண்ணவே இல்லை. நான் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி தான் கேம் விளாண்டு பார்த்தேன். ஸோ கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அண்ட் ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப நேரம் கேம் விளாண்டு பார்த்தேன், சுத்தமாக அந்த செல்ஃபோன் ஹீட்டே ஆகலை. மேபி பிகாஸ் ஆஃப் தி லெதர் பேக்னால ஹீட் வெளியே வர மாட்டேங்குது என்னன்னு எனக்கு தெரியல, அது இன்சுலேட் பண்ணி வெளியே அனுப்புது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நான் அலுமினியம் ஃப்ரேமே வந்து தொட்டு பார்த்தேன், அந்த அளவுக்கு ஹீட்டே இல்லை. அந்த செல்ஃபோன் வந்து ரொம்ப கூல் அண்ட் காமாக இருந்துச்சு. ஆனால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஹீட் செம்மையாக இருந்துச்சு. 8K 4K வெளியே போய் ஷூட் பண்ணும்போது செம்மையாக வந்து ஹீட் ஆச்சு. குறிப்பாக அவுட்டோரில் ஷூட் பண்ணும்போது செம்மையாக ஹீட் ஆச்சு. பட் எந்த இடத்துலையும் இந்த செல்ஃபோன் வார்னிங்கே காட்டல, ரொம்ப ஹீட் ஆகுது, நான் சுவிச் ஆஃப் ஆக போகிறேன், ரொம்ப ஹீட் ஆகுது, நான் கேமரா போட்டு வெளியே வரேன் அப்படின்னு எதுவுமே அந்த செல்ஃபோன் சொல்லவே இல்லை. அது பாட்டுக்கு அழகாக மேனேஜ் பண்ணி வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஹீட் மேனேஜ்மெண்ட் வந்து எக்ஸலண்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரேமில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய 12GB ரேம் கூட அடிஷனலாக ஒரு 8GB ரேம் வந்து உங்கள் ஸ்டோரேஜ்லேருந்து கடன் வாங்கி விர்ச்சுவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக உங்களுக்கு 20GB ரேம் வந்து விர்ச்சுவலாக கிடைக்கும், which is really really good. பேட்டரி இந்த செல்ஃபோனில் 4870 mAh மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது கூட கப்பல் பண்ணி 120 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்து பாக்ஸ்க்குள்ளே வச்சிருக்காங்க. ஸோ சார்ஜிங் ஸ்பீட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 0 to 100 வந்து வெறும் அரை மணி நேரம் தான். 30 to 35 மினிட்ஸ்ல உங்க செல்போனை கம்ப்ளீட்டா சார்ஜ் பண்ணிடுது. நான் கம்ப்ளீட்டா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், which is blazingly fast. அண்ட் ட்ரைனிங் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சர்ப்ரைசிங்காக ட்ரைனிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் கீழே போய் கிட்டத்தட்ட 4 to 5 இயர்ஸ் மேலே ஷூட் பண்ணிட்டு வந்தேன். அப்படி இருந்துமே பேட்டரி பார்த்தீங்கன்னா 50% வந்து ரிமைனிங் இருந்துச்சு, which is really really good. ஸோ நீங்கள் ஒரு மாடரேட்டான யூசர், கேஷுவல் யூசர், டே டு டே லைஃப் யூசர் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து 1.5 நாள் வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு ஹெவி யூசர் அப்படின்னா அதிகபட்சமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சார்ஜ் போட்டால் போதும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த செல்போன் வந்து 30 to 50 வாட் வரைக்கும் வயர்லெஸ் சார்ஜிங் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி ரிவர்ஸ் சார்ஜிங் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ சார்ஜிங்கான எல்லா ஆப்ஷனுமே இந்த செல்போன் வந்து கொடுக்குது, which is really really good for this price point. Ports and controls இந்த செல்போனோட லெஃப்ட் சைடு அப்படியே ஃப்ரீயா விட்டுருக்காங்க, which is really really good. And right side of the phone you have the power off button, and அதுக்கு மேல பாத்தீங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸ் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. And top of the cell phone you have the noise cancellation microphone, and அதுக்கு பக்கத்துல ஒரு சூப்பரான விஷயம் கொடுத்துருக்காங்க, which is the IR blaster. வெகு சில செல்போன்ஸ் தான் வந்து ஐஆர் பிளாஸ்டர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த செல்போன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு பக்கத்தில் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு எழுதிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் தி சிம் ட்ரே. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு குட்டி சைஸ் ட்ரே தான் வருது. இல்லை உங்களால் ரெண்டு சிம் கார்டு மட்டும் யூஸ் பண்ண முடியும், மெமரி கார்டு வந்து எக்ஸ்பேண்டே பண்ண முடியாது. அண்ட் அதுக்கு பக்கத்தில் யூ ஹேவ் தி மைக். தென் யூ ஹேவ் USB Type-C சார்ஜிங் போர்ட். இது சார்ஜிங் போர்ட் மட்டும் இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஆடியோ அவுட்புட் வெளியே எடுக்கணும். ஏன்னா இந்த செல்போன் வந்து 3.5mm ஆடியோ போர்ட்டே கிடையாது. இது ஒரு சில பேருக்கு சிரமமாக இருக்கலாம். தென் யூ ஹேவ் தி ஸ்பீக்கர் மாடியூல். இது வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சிஸ்டம். இதுக்கு ஜோடியான ஸ்பீக்கர் வந்து ஏர் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் வந்து ஹைபிரிட் பண்ணி இன்னொரு ஸ்பீக்கரை வந்து ஆட் பண்ண வைக்கிறாங்க. ரெண்டோட வால்யூம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. மேலே 50%, கீழே 50%. கீழே லவுடரா மேலே கம்மியாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈக்குவலாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா லவுடராக இருந்துச்சு. பட் இந்த மாதிரி ஒரு ஃபிளாக்ஷிப் ஃபோனில் ஏன் வந்து டெடிகேட்டடாக மேலே ஒரு ஸ்பீக்கர் கொடுக்கக்கூடாது? ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் வச்சிருக்கலாம்ல, ஏன் அப்படி பண்ணலன்னு தெரியல. பட் வாட் எவர் இட் இஸ், ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லாவே இருந்துச்சு. நெட்வொர்க் கனெக்டிவிட்டி, திஸ் இஸ் ஆப்வியஸ்லி 5G செல்போன். ஸோ 5G பேண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பேண்ட்ஸுமே சப்போர்ட் பண்ணுது. SA இருக்கட்டும் இல்லை NSA இருக்கட்டும், என்னென்ன பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் போகிறேன், நீங்களே பாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா 5G பேண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் இந்த செல்போனை உலகத்தை எந்த மூலையில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வைஃபை வந்து டாப் ஆஃப் தி லைன் வைஃபை 6 வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வைஃபை ஃபீச்சர்ஸ் லைக் வைஃபை ஹாட்ஸ்பாட், வைஃபை டிரெக்ட், வைஃபை டிஸ்பிளே, வைஃபை மீமோ வந்து கொடுத்துருக்காங்க, which is really good. அண்ட் ப்ளூடூத் வந்து டாப் ஆஃப் தி லைன் லோ எனர்ஜி வெர்ஷன் 5.3 வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளூடூத்தோட ஆடியோ கோட எடுத்து நீங்களே பாருங்களேன், A2DP, APTX, LDAC, SBC and AAC இந்த எல்லா ப்ரொஃபைல்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஆல்மோஸ்ட் எல்லா ஹை ரெசல்யூஷன் ஆடியோ கோடக்ஸும் சப்போர்ட் பண்றதுனால நீங்க வயர்லெஸ்ஸா லாஸ்லெஸ் ஹை ரெசல்யூஷன் ஆடியோவை உங்க செல்போன் மூலமா உங்க ஹெட்ஃபோன்ஸுக்கோ ஏர்பாட்ஸுக்கோ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம், which is really really good for this price point. And இந்த செல்போன் வந்து ஒரு full fledged NFC வந்து சப்போர்ட் பண்ணும். நான் ஸ்கிரீன்ல போட்டுட்டு இருக்கேன், நீங்களே பாருங்க. பட் FM ரேடியோ வந்து சப்போர்ட் பண்ணாது, which may be a disappointing factor for few audiences. OS and OA இந்த செல்போன்ல Android version 13 கொடுத்திருக்காங்க. இதுக்கு டாப் ஆஃப் இட் கஸ்டம் யூசர் இன்டர்ஃபேஸ் ஆஃப் Fun Touch OS 13 கொடுத்திருக்காங்க. இது ரெண்டோட காம்பினேஷன் ஃபேண்டாஸ்டிக்கா இருந்துச்சு. யூஸ் பண்றதுக்கு நல்லா ஸ்பீடா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. செக்யூரிட்டி இந்த செல்போன்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து ஆன் பலையில கொடுத்திருக்காங்க. அதாவது அண்டர் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபேஸ் ரெகக்னிஷன் கொடுத்திருக்காங்க. ரெண்டோட ஸ்பீடும்
இன்க்ரெடிபிளி ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, blazingly ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் ஒரு லேகோ இல்லை ஒரு பெர்ஃபார்மன்ஸ் லேகோ நான் பார்க்கவே இல்லை. அதாவது 10 out of 10 பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓப்பன் பண்ணிச்சு, which is really really good. Coming to the camera system, இந்த செல்ஃபோனில் பின்னாடி 3 கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு 4 கேமராஸ் மாதிரி தெரியும். இந்த 4வது வந்து லேசர் ஃபோக்கஸிங் சிஸ்டம்க்கான ஒரு மாடியூல் தான், நாட் அ ஃபிசிக்கல் கேமரா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 50 மெகா பிக்சல் ஆப்பர்ச்சர் f1.75ல ஒரு பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து 23 mm, which is really good. அண்ட் இதோட சென்சார் சைஸ் வந்து 1 inch. ஸோ 1 inch சென்சார்ஸ் வந்து எங்க யூஸ் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கேமராஸ்ல யூஸ் பண்ணுவாங்க, காம்பாக்ட் கேமராஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு காம்பாக்ட் கேமரா தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 inch சென்சார் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்போ செல்ஃபோன்ல யூஸ் பண்றாங்க, which is really good. அண்ட் ரெண்டாவது 12 மெகா பிக்சல் ஆப்பர்ச்சர் f2.0ல ஒரு அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் யூஸ் பண்றாங்க. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து 16 mm. ஸோ ஒரு பெரிய லார்ஜ் லேண்ட்ஸ்கேப் வந்து நீங்க ரொம்ப ஈஸியா வந்து போட்டோ எடுக்கலாம். அண்ட் மூணாவது 50 மெகா பிக்சல் ஆப்பர்ச்சர் f1.6ல ஒரு போர்ட்ரேட் லென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிரைம் லென்ஸ் மாதிரி ஆக்ட் ஆகும். அதனால அதோட ஃபோக்கல் லென்த் பார்த்தீங்கன்னா 50 mm. இதோட சென்சார் சைஸ் வந்து 1/2.4 inches, ஒரு குட்டி சைஸ் சென்சார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு 50 மெகா பிக்சல் கேமராஸ், அதாவது பிரைமரி கேமராவும் போர்ட்ரேட் கேமராவும் ஃபுல் டைம் ஆப்டிகலி இமேஜ் ஸ்டெபிலைஸ்ட் கேமராஸ். அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்க எப்போ வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்தாலும் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து நார்மலாவே நல்லா செட்டில் டவுன் ஆகி தான் இருக்கும். அண்ட் செல்ஃபிக்காக 32 மெகா பிக்சல் ஆப்பர்ச்சர் f2.45ல ஒரு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃபோக்கல் லென்த் வந்து 24 mm. அதனால வந்து நீங்க குரூப் செல்ஃபிஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கலாம், நிறைய ரூம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதோட சென்சார் சைஸ் வந்து 1/2.8 inches, அகைன் ஒரு ஸ்மால் சைஸ் சென்சார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து Vivo X90 Pro கேமரா சிஸ்டத்துல வந்து ஜிம்பிள் ஸ்டெபிலிட்டி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பிளாக்ஸ்லாம் நான் படிச்சிருந்தேன். அஃப்கோர்ஸ் நான் பர்சனலா யூஸ் பண்ணி பார்த்ததை வச்சு சொல்றேன், இதுல வந்து ஜிம்பிள் ஸ்டெபிலிட்டி வந்து கிடையாது. கைரோ ஸ்டெபிலிட்டிக்கும் கைரோ EIA ஸ்டெபிலிட்டிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் வந்து இருக்குது. கைரோ ஸ்டெபிலிட்டி அப்படின்னா பிசிக்கலாவே மெம்ஸ் சென்சார்ஸ்லாம் யூஸ் பண்ணி கேமரா வந்து X ஆக்சிஸ், Y ஆக்சிஸ், Z ஆக்சிஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஒரு ரியல் பிசிக்கலி பேலன்ஸ்டு ஜிம்பிள் ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய சைஸ் ஜிம்பிள் இருக்கக்கூடிய அதே டெக்னாலஜி வந்து குட்டி சைஸ் சென்சார்ல யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பிசிக்கலி பேலன்ஸ் ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கும். பட் கைரோ EIS அப்படின்னா எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன். ஸோ ஆர்டிஃபிஷியலா ஃப்ரேம் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி சாஃப்ட்வேர் மூலமா உங்களுக்கு ஒரு ஜிம்பிள் ஸ்டெபிலிட்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் வந்து நிறைய இருக்கும். இந்த செல்போன்ல கைரோ EIS ஸ்டெபிலிட்டி தான் கொடுத்துருக்காங்களே தவிர பிசிக்கல் ஜிம்பிள் ஸ்டெபிலிட்டி கிடையாது. ஓகே, இந்த செல்போன்ல எனக்கு பிடிக்காத விஷயங்கள் நம்பர் 1 இஸ் தி ஆடியோ சிஸ்டம். ஸோ ஆடியோ சிஸ்டம் வேஸ்ட், நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு அப்பெல்லாம் நான் சொல்ல வரல. ஆடியோ சிஸ்டம் உண்மையிலே சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில குறைகள் இருக்கு, அதை பற்றி மட்டும் நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், டெடிகேட்டடா வந்து ரெண்டாவது ஸ்பீக்கர் வந்து கொடுக்கல, ஏர் பீஸ் வந்து டியூப் பண்ணி இன்னொரு ஸ்பீக்கர் ஆட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது போக டால்பி அட்மாஸோ இல்லை ஹை ரெசல்யூஷன் ஆடியோவோ இந்த மாதிரி எந்த ஒரு சர்டிஃபிகேஷனுமே இவங்க வாங்கல. இவங்களோட ஹோம் க்ரோன் ஆடியோ சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க சவுண்ட் ப்ரொஃபைல் போய் பாருங்களேன், ஆடியோ சூப்பர் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஒண்ணுமே கிடையாது, பேர்ல இருக்குது ஆடியோ ரெசல்யூஷன். நீங்க லோ ரெசல்யூஷன் ஆடியோ கொடுத்தீங்கன்னா செல்போனே வந்து பூஸ்ட் பண்ணி ஹை ரெசல்யூஷன் ஆடியோ உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஹைஃபை ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ஒண்ணுமே கிடையாது, லாஸ்லெஸ் ஆடியோ. நீங்க ஒரு 8 பிட் சாங் வந்து ப்ளே பண்றீங்க அப்படின்னா 8 பிட்டே உங்களுக்கு வந்து ப்ளே ஆகும், லாஸ்லெஸ்ஸா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அந்த டைப் சி மூலமா உங்க ஹெட்ஃபோன்ஸ் சொருகி நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்லெஸ் ஆடியோ வந்து டெஃபினட்டா வந்து கிடைக்கும், which is really good. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஆடியோ. இது ஒண்ணுமே கிடையாது, ஆடியோ ப்ரொஃபைல்ஸ் தான். ஸோ மூவிஸ், கேம்ஸ், ஸ்மார்ட் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா ஈக்குவலைசர் காணும். ஸோ ஓவரால் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருந்துச்சு. அது பாஸ் எஃபெக்டா இருக்கட்டும், இல்ல ஆடியோஸா இருக்கட்டும், இல்லைன்னா சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த டயலாகா இருக்கட்டும், எல்லாமே கிறிஸ்ப் அண்ட் கிளியரா கேட்டுச்சு. ஈவன் லவுட்னஸ்மே பாத்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருந்துச்சு. நீங்க 2 ரூம் தள்ளி இருந்தாலும் ரிங் அடிக்கிறது உங்களுக்கு தாராளமாக கேட்கும். சரியான லவுடரா வந்து கொடுத்துருந்தாங்க. போத் பாட்டம் ஸ்பீக்கர் as well as ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் ரெண்டுமே சூப்பரா இருந்துச்சு. பட் நீங்க டால்பி அட்மாஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு செல்போனோட சைட் பை சைட் கம்பேர் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். நீங்க சாம்சங் S23 அல்ட்ராவோ இல்லை ஐபோன் கூட அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட ஆடியோ வந்து கண்டிப்பா சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆடியோ குவாலிட்டி என்னதான் ஃபேண்டாஸ்டிக்கா இருந்தாலும் நான் வந்து எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓகே, இப்போ இந்த செல்போனோட ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், டிசைன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பெருசாக குறை சொல்ல முடியாது. அதனால நம்ம டேரக்டா கேமராஸ்க்கு போயிடும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா கேமராஸ்ல சொல்றதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. கேமரால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிளாஷ் தான் இருந்துச்சு, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த செல்போனோட டெலிஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. உங்களால் மேக்ஸிமம் 40x வரைக்கும் தான் ஜூம் பண்ண முடியும். நீங்கள் 0.5x வைட் ஆங்கிள் லென்ஸ், அதுக்கப்புறம் 1x அண்ட் 2x வரைக்கும் ஆப்டிக்கலாக ஜூம் பண்ணிக்கலாம். அண்ட் 2x வந்து ஆல் த வே அப் டு 40x வரைக்கும் எலக்ட்ரானிக்காக நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். 40xலாம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அவுட்டோரில் நல்லா லாங் ரேஞ்ச் சப்ஜெக்ட்டை ஜூம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னு தெரியும். அஃப்கோர்ஸ் அது என்ன சப்ஜெக்ட்னா உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். கலர் சென்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்குது. பட் ஃபோட்டோ வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ கிடைக்கும், ஒரு யூஸபிளான ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கிடைக்காது. பட் அதே ஜூம் வந்து நீங்கள் ஷார்ட் ரேஞ்ச் சப்ஜெக்ட், இண்டோரில் ஏதோ ஒரு ஷார்ட் ரேஞ்ச் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா கிளாரிட்டி வந்து உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு, விச் இஸ் ரியலி குட். அண்ட் அதே மாதிரி 0.5x லென்ஸில் எடுத்ததுக்கும் 1xல எடுத்ததுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது, ரொம்பலாம் கிடையாது. இது எல்லா செல்ஃபோன்ஸில் இருக்கிற விஷயம் தான். இந்த செல்ஃபோன்ஸில் அதே மாதிரி தான். நீங்கள் ஃபிசிக்கலாக செல்ஃபோன்ஸில் பார்க்கும்போது பெருசாக தெரியாது. வைட் ஆங்கிள் ஷாட்டுக்கும் நார்மல் பிரைமரி ஷாட்டுக்கும் பெருசாக டிஃபரன்ஸ் தெரியாது. பட் நீங்கள் லைட்டாக
லைட்டாக ஜூம் பண்ணும்போது லார்ஜ் ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கும்போது கலர் சயின்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதே மாதிரி லைட்டாக ஜூம் பண்ணும்போது பிக்சலைட் ஆகிறத உங்களால் தாராளமாக பார்க்க முடியும். ஆனால் அதே மாதிரி ஃபோட்டோ மோடில் பிக்சல் பிரிண்டிங் பண்ணி ஒரு சின்ன சைஸ் ஃபோட்டோ தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இருந்துமே கலர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ளாட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா பஞ்சாக இருந்துச்சு. உங்களுக்கு நேச்சுரலான கலர் வேணும் அப்படின்னா மேலே ஜெய்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கண்ணில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு கலர் ப்ராசஸிங் பண்ணி ஒரு இமேஜ் ப்ராசஸிங் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபோட்டோ கிளாரிட்டி சூப்பராக இருந்துச்சு. சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னா லோ லைட்டிங்லையுமே கலர் சென்ஸு சூப்பராக மெயின்டைன் பண்ணிருந்துச்சு. அஃப்கோர்ஸ் லோ லைட்டிங்கில் நீங்கள் ஜூம் பண்ணும்போது கிரைன்ஸ் எல்லாம் வரும், பிக்சர் லைட்டாக செதற மாதிரி தெரியும். அப்படி இருந்தாலுமே கலர் சென்ஸ் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபோட்டோ மோட் எந்த இடத்துல சறுக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் ரேஞ்ச் சப்ஜெக்ட்ஸ் நேச்சர் ட்ரீஸ் ஸ்கையெல்லாம் வந்து ஷூட் பண்ணும்போது கொஞ்சம் ஓவர் ஷாடோயிங் வந்து நான் அங்கங்கே நோட்டீஸ் பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு சில ஹேண்ட்ஹெல்ட் ஷாட் எடுக்கும் பொழுது கோஸ்டிங் எஃபெக்ட் வந்து நான் அங்கங்கே நோட்டீஸ் பண்ணேன். இப்போ இந்த ஃபோட்டோ போகிறீங்களேன் லைட்டாக அந்த இடத்துல வந்து சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு தெரியுதா, அதான் கோஸ்டிங் எஃபெக்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு சில இடங்களில் கொஞ்சம் சாஃப்டான இது வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். அதே மாதிரி ரியர் கேமராவோட ஃப்ரண்ட் கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அது என்ன நான் சொல்ல வரேன், நீங்கள் நார்மலாக எடுக்கும்போது டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக தெரியாது. ரியர் கேமராவும் ஃப்ரண்ட் கேமராவும் ஆல்மோஸ்ட் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. கலர் சயின்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. பட் லோ லைட்டிங் போக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபேக்ட் லுக் வந்து ரொம்ப ரொம்ப எவிடென்ட்டாக இருக்குது ஃப்ரண்ட் கேமராவில். இப்போ என்னோட ஃபோட்டோ பாருங்கள், என்னோட பூர்வம்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ வரைஞ்ச மாதிரி தெரியுதா, என்னோட முடி இந்த காதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ வரைஞ்ச மாதிரி தெரியுது பார்த்தீங்கன்னா. திஸ் இஸ் கால் ஆர்டிஃபேக்ட் எஃபெக்ட். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் கேமரா அப்பப்போ எவிடென்ட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நீங்கள் நைட் மோட்டில் ஷூட் பண்ணும்போது இந்த மாதிரி காமெடியான ஃபோட்டோஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. மூஞ்சிலாம் அப்படியே மொழிகி விட்ட மாதிரி ஒரு கோஸ்ட் மாதிரி ஃபோட்டோ வந்து கிடச்சிச்சு ஃப்ரண்ட் கேமராவில். ஸோ ஃப்ரண்ட் கேமராவில் ஒரு டீசென்டான ஃபோட்டோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா பெட்டர் ஷூட் ஃபோட்டோ மோட் ஆர் போர்ட்ரேட் மோட். அதுலேயுமே ஒரு சில இடங்களில் ஃபில்டர்ஸ்லாம் அப்ளை பண்ணி எடுக்கும்பொழுது ஆர்டிஃபேக்ட் லுக் வந்து ரொம்ப ரொம்ப சிவியராக வந்துருச்சு. பட் வாட் எவர் நல்ல ஒரு டார்க் என்வாயன்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு செல்ஃபி கிடைக்கிறதே பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் மேக்ரோ மோட், நீங்கள் ஃபோட்டோ மோடுக்குள்ளே போனீங்க அப்படின்னா மேக்ரோ மோட் வந்து நீங்கள் ஆட்டோ வச்சுக்கலாம், இல்லைனா ஆன் வச்சுக்கலாம், இல்லைனா ஆஃப் வச்சுக்கலாம். ஸோ ஆன் பண்ணி நீங்கள் சப்ஜெக்ட் கிட்ட போய் நல்லா ஒரு 2 சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் கிட்ட போய் உங்களால் ஃபோட்டோ எடுக்க முடியும். பட் ஃபோட்டோ கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா கலர் சயின்ஸ் வந்து கொஞ்சம் வாஷ் அவுட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி பிக்சர்ஸ்லாம் சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு தெரியுதா. ஃபோட்டோ மோடில் எடுத்த ஒரு ஃபோட்டோக்கும் மேக்ரோ மோடில் எடுத்த ஒரு ஃபோட்டோக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்னஸே இருக்காது, அப்படியே வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். கலர் சயின்ஸும் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த எறும்பெல்லாம் பாருங்களா, ஆர்டிஃபேக்ட் லுக் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவியராக இருக்கும், யாரோ அந்த எறும்பை வரைஞ்ச மாதிரி வந்து தெரியுது. ஸோ மேக்ரோ மோட் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் மேக்ரோக்குன்னு வீடியோ மோட் வந்து டெடிகேட்டடாக கிடையாது. அதனால் நான் அந்த 0.5x லென்ஸ் ஆன் பண்ணி சப்ஜெக்ட் கிட்ட போய் ஷூட் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் ஃபோட்டோ மேக்ரோ மோட் அளவுக்கு கிட்ட போக முடியாட்டியும் ஓரளவுக்கு ஒரு 5 to 6 சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் கிட்ட போய் சப்ஜெக்ட் கிட்ட போய் நல்லா ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. 4K 30லையும் என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. அஃப்கோர்ஸ் ஒரு பூதாகரமான மேக்ரோ வீடியோ கிடைக்காட்டியும் ஒரு டீசென்டான மேக்ரோ ஃபுட்டேஜ் வந்து கிடச்சி. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்காத விஷயம் வீடியோகிராஃபியில் ரியர் கேமராவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8K 24 வரைக்கும் ஷூட் பண்ணலாம், 4K 60 வரைக்கும் ஷூட் பண்ணலாம். ஆனால் ஃப்ரண்ட் கேமராவில் பார்த்தீங்கன்னா 1080p 60 வரைக்கும் தான் ஷூட் பண்ண முடியும். 4K 30 கூட கொடுக்கல. நிறைய செல்ஃபோன்ஸ் இப்படி தான் பண்ணுறாங்க. ரியர் கேமரா வந்து பயங்கரமாக கொடுத்துட்டு வீடியோகிராஃபியில் ஃப்ரண்ட் கேமரா வந்து மொக்க பண்ணி விட்டுருக்காங்க. பட் இவங்க வந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, என்னன்னா 1080p 30 லிமிட் பண்ணாமல் 1080p 60 வரைக்கும் ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் உங்களை பாராட்டலாம். ஓகே, Vivo X90 Proல எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த செல்ஃபோனோட டிசைன், இந்த செல்ஃபோனோட டிஸ்பிளே, ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர், நெட்வொர்க் அண்ட் கனெக்டிவிட்டி, OS அண்ட் UI, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த செல்ஃபோன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்பெக் சொன்னபோது சொல்லியிருந்தேன். அது ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த செல்ஃபோன் கேமராஸ்ல எனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்சது ஹை ரெசல்யூஷன் மோட். உங்களுக்கு ஃபோட்டோ மோட் வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஹை ரெசல்யூஷன் மோடுக்கு போய் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இந்த மோடில் உங்களால் 1x and 2x வரைக்கும் ஆப்டிக்கலாக ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்க முடியும். இந்த மோடில் உங்களால் எந்த ஒரு ஃபில்டர்ஸுமே வந்து அப்ளை பண்ண முடியாது, இருக்கிறத நீங்கள் அப்படியே வந்து ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மோடுக்கும் ஃபோட்டோ மோடுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இந்த மோடில் 50 மெகா பிக்சலில் இருக்க ஃபுல் சென்சார் ரீடிங் எடுத்து ஒரு ஹை ரெசல்யூஷன் ஃபோட்டோ உங்களால் ஷூட் பண்ண முடியும். பிக்சல் பின்னிங்லாம் பண்ணாமல் ஒரு பெரிய சைஸ் ஃபோட்டோ வந்து உங்களால் ஷூட் பண்ண முடியும். ஸோ ஃபோட்டோ அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்கள், நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். இதை ஜூம் பண்ணால் கூட பிக்சல்ஸ் உடையவே இல்லை பாருங்கள். கலர் சயின்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் இதை போட்டு கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் செல்ஃபோனில் எடுத்தீங்களா இல்லை ஒரு DSLR எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஓகே, இப்போ இந்த செல்ஃபோன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் விச் போர்ட்ரேட் மோட். இந்த செல்ஃபோனை நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துக்காக வாங்குறீங்கன்னா தட் ஷுட் பி தி போர்ட்ரேட் மோட். ஜெய்ஸ் வந்து அவங்க கற்றுக்கிட்ட ஃபுல் வித்தையும் வந்து இந்த போர்ட்ரேட் மோட் வந்து இறக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் ரியர் கேமராவில் அப் டு 2x வரைக்கும் ஆப்டிக்கலாக ஜூம் பண்ணி உங்களால் போர்ட்ரேட் ஷாட்ஸ் வந்து எடுக்க முடியும், விச் இஸ் ரியலி குட். அண்ட் ஆப்பர்ச்சர் வந்து 0.95 f16 வரைக்கும் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோட்டோ எடுக்க முடியும். போத் ஃப்ரண்ட் கேமரா as well as ரியர் கேமராவில் 0.95 f16 வரைக்கும் பேக்ரவுண்டை பிளர் பண்ணி உங்களால் ஃபோட்டோ எடுக்க முடியும். அண்ட் அது போக நிறைய ஸ்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மூஞ்சி பெருசாக்குறது, குள்ளமாக்குறது, கண்ணை பெருசாக்குறது, அதுக்கப்புறம் வந்து மூஞ்சிலாம் கலர் ஆக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஃபில்டர்ஸ், ஃபோட்டோ மோடில் இருக்க எல்லா ஃபில்டர்ஸும் வந்து
போர்ட்ரேட் மோட்லையும் கொடுத்துருக்காங்க. அதோட இன்டென்சிட்டி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னா there is option called zeiss filters. நீங்க ஸ்டைலுக்குள்ள போனீங்க அப்படின்னா you can see zeiss filters. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஃபில்டர் வந்து zeiss filter கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இந்த எல்லா zeiss filtersம் ஃப்ரண்ட் கேமராக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த zeiss filtersக்கு பக்கத்துல இன்னும் நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கு. உங்களால நோட்டீஸ் பண்ண முடியும். இன்னும் நிறைய ஸ்பெஷல் ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை விட அதிகமான ஃபில்டர்ஸ் வந்து ஃப்ரண்ட் கேமரால கொடுத்துருக்காங்க. which is really shocking. எவ்வளவு ஃபில்டர்ஸ் வந்து ஃப்ரண்ட் கேமரால கொடுத்துருக்காங்க நீங்களே பாருங்க. செல்ஃபி பீரியட்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு நியூஸ். ஏன்னா அடிக்கடி நீங்க இன்ஸ்டாகிராம்லாம் போட்டோ போடுறீங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆளுனா ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் எடுத்து நீங்க விதவிதமான போட்டோஸ்லாம் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட காட்டி அசத்தலாம். ஓகே, அதெல்லாம் விடுங்க. போட்டோ கிளாரிட்டி நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா zeiss-ஓட ஃபில்டர்ஸ் அப்ளை பண்ணி நீங்க போட்டோ எடுக்கும்போது லுக் அட் தி கலர் சென்ஸ், லுக் அட் தி ஸ்கின் டோன், லுக் அட் தி பேக்ரவுண்ட் பிளரிங் எஃபெக்ட், லுக் அட் தி எட்ஜ் டிரெக்ஷன் எல்லாமே ப்ராப்பரா இருக்கு. கலர் சென்ஸ் பாருங்க, பஞ்சியா இருக்குதா, உங்களை ஒரு ஹீரோ மாதிரி ஒரு ஹீரோயின் மாதிரி உங்களை காட்டுதா. ஸோ பியூட்டிஃபுல்லான போட்டோஸ் வந்து இந்த zeiss ஃபில்டர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. பர்டிகுலர் அந்த பயோட்டார் அப்படிங்கிற ஃபில்டர் அப்ளை பண்ணீங்கன்னா பேக்ரவுண்ட் அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி வந்து பிளர் பண்ணி பியூட்டிஃபுல்லான போட்டோஸ் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ஓவராலா போர்ட்ரேட் மோட்ல இருக்க போட்டோஸ் எல்லாமே எக்ஸலண்ட். அண்ட் அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வீடியோகிராஃபி பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக அந்த செல்ஃபோன் வந்து பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் கேமராவில் உங்களால் 1080p 60 வரைக்கும் தான் மேக்ஸிமம் ஷூட் பண்ண முடியும். பட் ரியர் கேமராவில் பார்த்தீங்கன்னா 8K at 24 வரைக்கும் உங்களால் மேக்ஸிமம் ஷூட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 4K at 60 வரைக்கும் ஷூட் பண்ணலாம். 4K 30, 1080p 60, 1080p 30, 720p 60, 720p 30 இந்த எல்லா ஃப்ரேம் ரேட் அண்ட் ரெசல்யூஷன்ஸையும் உங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் இது எல்லாத்துலையும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம போக பார்க்கலாம். இப்போ 8K வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த கலர் கான்ட்ராஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சினிமேட்டிக்காக வந்து வீடியோ எடுத்துருந்துச்சு. பர்டிகுலராக க்ளோஸ் ரேஞ்ச் சப்ஜெக்ட்லாம் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வீடியோ குவாலிட்டி வந்து கொடுத்துருந்துச்சு. வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியரான ஒரு வீடியோ வந்து 8K 24 வந்து எனக்கு கிடச்சிருச்சு. பட் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்டர் ரோலிங் வந்து எவிடென்ட்டாக இருக்குது. நீங்கள் செல்ஃபோனை பேன் பண்ணி ஷூட் பண்ணீங்க அப்படின்னா ஷட்டர் ரோலிங்கை உங்களால் நல்லா எவிடென்ட்டாக வந்து பார்க்க முடியும். பிகாஸ் ஏன்னா நீங்கள் ஹை ரெசல்யூஷன் சப்ஜெக்டை சென்சார் மூலமாக ரீட் பண்ணி ப்ராசஸர் மூலமாக ப்ராசஸ் பண்ணி இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டாஸ்க். அதனால் பார்த்தீங்கன்னா ஷட்டர் ரோலிங் வந்து இருக்க தான் செஞ்சு மிச்சபடி பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் 4K at 60 எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் 4K at 60 தான் 99% ஷூட் பண்ணேன். அப்படியே சினிமா வீடியோ மாதிரியே இருக்குது. நீங்கள் ஒரு டிஎஸ்எல்ஆரில் ஷூட் பண்ண மாதிரியே இருக்குது 4K at 60. வீடியோ கிளாரிட்டியாக இருக்கட்டும், கலர் சயின்ஸாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு சோனி கேமரா வச்சு ஷூட் பண்ண அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து வீடியோ கிளாரிட்டி வந்து இருந்துச்சு. குறிப்பாக நீங்கள் ஷார்ட் ரேஞ்ச் சப்ஜெக்ட்லாம் ஷூட் பண்ணும்போது அந்த நேச்சுரலாகவே பேக்ரவுண்ட் பிளரிங் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு படமே எடுத்துடலாம், ஒரு ஷார்ட் ஃபிலிமே இந்த செல்ஃபோனை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான 4K வீடியோ வந்து இந்த செல்ஃபோன் ப்ரொடியூஸ் பண்ணிருந்துச்சு. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில சாம்பிள்ஸ் உங்களுக்கு போட்டு காட்டிட்டு இருக்கிறேன், நீங்களே பாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் வீடியோகிராஃபில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டைல் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். போத் ஃப்ரண்ட் கேமரா as well as ரியர் கேமரா ரெண்டுத்துலையுமே நீங்கள் ஸ்டைல்ஸ் சூஸ் பண்ணி நிறைய ஃபில்டர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதில் முக்கியமான ஒரு ஃபில்டர் பார்த்தீங்கன்னா zeiss-ஓட சினிமேட்டிக் ஃபில்டர், அதுக்கப்புறம் நேச்சுரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா LUTs வந்து கொடுத்துருக்காங்க. சினிமா LUTஸ்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ பொன்னியின் செல்வன் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி yellowish ஷேட்லேயே ஃபுல் படமும் இருக்குதா, அது ஒரு LUT. அதே மாதிரி நீங்கள் KGF படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி டார்க் கிரீன் ஷேட்லேயே ஃபுல் படமும் இருக்கும், அது ஒரு LUT. அதே மாதிரி உங்கள் நிறைய LUTs வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச LUTஸை சூஸ் பண்ணி உங்கள் மூடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களால் 1080p 30 வரைக்கும் தான் ஷூட் பண்ண முடியும். அண்ட் அது போக நிறைய ஃபில்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ மோட்ல இருக்க எல்லா ஃபில்டர்ஸ் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதையும் வச்சு நீங்கள் 1080p 30 வரைக்கும் ஃப்ரண்ட் கேமரா as well as ரியர் கேமராவில் வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். வீடியோ அவுட்புட்மே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் 1080p 64K ஷூட் பண்ண முடியாட்டியும் 1080p 30 இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பர்டிகுலர் அந்த சினிமேட்டிக் ஃபில்டர் அப்ளை பண்ணி நீங்கள் ஷூட் பண்ணும்போது நீங்கள் 0 to 100 வரைக்கும் பேக்ரவுண்ட் பிளரிங் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பண்ணி நீங்கள் ஷூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் பிளர்டு பொக்கா வீடியோ வந்து கிடைக்கும். இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி தான் பேக்ரவுண்ட் வந்து பிளர் பண்ணுறாங்களே தவிர ஆப்டிக்ல வந்து பிளர் பண்ணல. அதனால அந்த சினிமேட்டிக்கான ஒரு பஞ்ச் இல்லாட்டியும் பேக்ரவுண்ட் வந்து நல்லா பிளர் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு கொடுக்குது. ப்ரொவைடட் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இதை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த செல்ஃபோனில் வந்து ஸ்டெடி மோட் வந்து கொடுத்துருக்காங்க. போத் ஃப்ரண்ட் கேமரா as well as ரியர் கேமராவில். ஃப்ரண்ட் கேமராவில் வந்து ஸ்டெடி ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களால் 1080p 30 மட்டும் தான் ஷூட் பண்ண முடியும். ஸோ ஸ்டெடி ஃபேஸுக்கும் நார்மல் மோடுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத ஃப்ரண்ட் கேமராவில் நான் வந்து போட்டு காட்டிட்டு இருக்கேன், நீங்களே பாருங்கள். பட் ரியர் கேமரா போயிட்டீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்டெபிலைசேஷன், இன்னொன்று வந்து அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷன், மூணாவது வந்து ஹரிசாண்டல் லைன் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டெபிலைசேஷன் உங்களால் 8K at 24 தவிர மிச்ச எல்லா ஃப்ரேம் ரேட் அண்ட் ரெசல்யூஷன்ஸ்லையும் உங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியும். 4K at 60 கூட உங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியும், which is really good. அதுக்கப்புறம் அல்ட்ரா ஸ்டேபிள் மோட நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் 1080p at 60 மட்டும்தான் வீடியோ ஷூட் பண்ண முடியும். வேறு எந்த ஃப்ரேம் ரேட் அண்ட் ரெசல்யூஷனும் உங்களால் ஷூட் பண்ண முடியாது. அதுக்கான அவுட்புட் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அண்ட் மூணாவது ஹரிசாண்டல்
ஹரிசாண்டல் லைன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு செல்ஃபோன்ஸ்லையும் நான் பார்க்காத ஒரு விஷயம் விச் இஸ் தி ஹரிசாண்டல் லைன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹரிசாண்டல் லைன் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் சப்ஜெக்ட் வந்து ஹரிசாண்டலாக தான் இருக்கும். நீங்கள் செல்ஃபோனை எப்படி சுற்றினாலும் உங்கள் சப்ஜெக்ட் அப்படியே ஹரிசாண்டலாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். இப்போ அந்த ஹரிசாண்டல் லைன் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை திரும்ப இன்னொரு கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஜெக்ட் வந்து வெர்டிகலாக மாறிடும். அப்போ உங்கள் சப்ஜெக்ட் வெர்டிகலாக தான் உட்காந்துட்டு இருக்கும். நீங்கள் செல்ஃபோனை எப்படி சுற்றினாலும் சப்ஜெக்ட் வந்து நேராக வெர்டிகலாக தான் உட்காந்துருக்கும். விச் இஸ் ரியலி ரியலி குட். இது யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட் பட்ஜெட்டில் ஷார்ட் ஃபிலிமில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன செல்ஃபோன்ஸ்லாம் வச்சு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து சூப்பராக ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, இப்போ ரியர் கேமராவில் அல்ட்ரா ஸ்டடிக்கும் நார்மல் ஸ்டடிக்கும் நான் வந்து டிஃபரன்ஸ் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய செல்ஃபோனில் நீங்கள் அல்ட்ரா ஸ்டடி கிளிக் பண்ண உடனே 1080p at 60 ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ கிளாரிட்டி வந்து கம்மி பண்ணி விட்டுருப்பாங்க. பட் இந்த செல்ஃபோனில் வீடியோ கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. அது கலர் சயின்ஸாக இருக்கட்டும், கிளாரிட்டியாக இருக்கட்டும், வீடியோ ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தத்ரூபமாக இருந்துச்சு. விச் இஸ் ரியலி ரியலி குட். அதே மாதிரி எனக்கு வைட் ஆங்கிள் வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வைட் ஆங்கிள் வியூ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வைட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களால் 4K 30, 1080p 30 and 720p 30 60 ஃப்ரேம்ஸே கொடுக்க மாட்டாங்க, 8K கொடுக்க மாட்டாங்க. பட் வீடியோ கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா பிரைமரி கேமராவில் எடுத்த மாதிரியே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதோட சாம்பிள்ஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன், நீங்களே பாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் டெலிப்ராம்டர் கொடுத்துருக்காங்க போத் ரியர் கேமரா as well as ஃப்ரண்ட் கேமரா. இது எவ்வளோ ஒரு சூப்பரான ஆப்ஷன் தெரியுமா? இப்போ பாருங்க, நான் ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கேன். எத்தனை டேக் எடுத்துட்டேன் தெரியுமா? மணி வந்து 2 மணி ஆகி போகுது நைட்டு, இன்னும் நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஒருவேளை அந்த மாதிரி டெலிப்ராம்டர் வச்சு இந்த செல்ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா அழகாக ஸ்கிரிப்டை ஓட விட்டு பார்த்து படிச்சுட்டு நான் பாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் ஸ்கிரிப்டை படிக்கிறது கூட தெரியாது, நான் செல்ஃபோனை பார்க்குற மாதிரி தெரியும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஆப்ஷன். குறிப்பாக அந்த டாக்கிங் ஹெட் வீடியோ இந்த மாதிரி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆட்களுக்கு அது ஒரு சூப்பரான ஆப்ஷன் தான் நினைக்கிறேன். விச் இஸ் ரியலி ரியலி வேல்யூபிள் ஃபார் திஸ் பிரைஸ் பாயிண்ட். அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், விச் இஸ் தி ஃபோக்கஸிங் சிஸ்டம் ஆஃப் திஸ் ஃபோன். இந்த செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஐ ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து இன்கார்பரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஆன்லாம் பண்ண முடியாது, அந்த சிஸ்டத்திலே வந்து இன்பில்ட்டாக இருக்குது. ஃபோட்டோ மோட், போர்ட்ரேட் மோட் இல்லை வீடியோ மோடெல்லாம் போடிங்க அப்படின்னா சப்ஜெக்ட் ஓரளவுக்கு கிட்ட இருந்துச்சு அப்படின்னா லெஃப்டே இல்லைனா ரைட்டே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குது. விச் இஸ் ரியலி குட். அது போக வந்து உங்களுக்கு ஃபோக்கஸிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா 2 விதமான ஃபோக்கஸ் ட்ராக்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் ட்ராக்கிங், இன்னொன்று வந்து மேனுவல் ஃபோக்கஸ் ட்ராக்கிங். நீங்கள் ஆட்டோ ஃபோக்கஸ் ட்ராக்கிங் வச்சிங்க அப்படின்னா உங்கள் மூஞ்சை சுற்றி ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு பிராக்கெட் வருது. இல்லைனா நீங்கள் தள்ளி போனீங்க அப்படின்னா ஃபுல் பாடி வந்து அது பிராக்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இல்லை நீங்கள் மேனுவல் ட்ராக்கிங் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை சூஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டை நீங்கள் டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து அதை லாக் பண்ணிக்குது. அந்த ஃபோக்கஸ் லொகேஷனை வந்து மெமரியில் வச்சுக்குது செல்ஃபோன். நீங்கள் சப்ஜெக்ட் வித் ரெஸ்பெக்ட் டு செல்ஃபோன் மூவ் பண்ணாலும் சரி, செல்ஃபோன் வித் ரெஸ்பெக்ட் டு சப்ஜெக்ட் மூவ் பண்ணாலும் சரி, அந்த ஃபோக்கஸ் வந்து அதே இடத்துல தான் இருக்குது. இது மாறவே மாறாது. இது வந்து ஃபில்ம் மேக்கர்ஸ்க்குலாம் வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஓவரால் பார்த்தீங்கன்னா Vivo X90 Proவோட மெயின் கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ்க்குள்ளே தான் இருக்கணும், மாறவே கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதில் ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ மோடில் மட்டும் 1080p at 30 மட்டும் தான் அந்த ஃபோக்கஸிங் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் 60 ஃப்ரேம்ஸ் போயிட்டா கூட ஃபோக்கஸிங் சிஸ்டம் வந்து எடுத்து விட்டுறாங்க. இது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் இருந்துச்சு. பட் வாட் எவர் நான் பார்த்த வரைக்கும் ஓவராலாகவே இந்த செல்ஃபோனோட ஃபோக்கஸிங் குவாலிட்டி வந்து டாப் நாச்சாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோட்னா ஒன்றுமே கிடையாது. ஷட்டர் ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா அதுதான். சப்ஜெக்ட் வேகமாக மூவ் ஆகும்போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ பாப்பா வேகமாக ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நான் சடன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எந்த ஒரு ஷேக்குமே இல்லாமல் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி அழகாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்குது. விச் இஸ் ரியலி ரியலி குட். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய செல்ஃபோனில் பார்க்காத ஒரு ஃபீச்சர் வந்து இந்த செல்ஃபோனில் பார்த்தேன். விச் இஸ் தி Zeiss ஆர்கிடெக்ட் அண்ட் லேண்ட்ஸ்கேப் ஆப்ஷன். இதுக்குள்ள போனீங்கன்னா இன்னும் 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து Zeiss மினியேச்சர் எஃபெக்ட் அண்ட் இன்னொன்று வந்து Zeiss APC. Zeiss மினியேச்சர் எஃபெக்ட்னா ஒன்றுமே கிடையாது, இந்த டில்ட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ஃப்ரேமில் ஏதாவது ஒரு இடம் மட்டும் ஃபோக்கஸில் இருக்கும், மிச்சதெல்லாம் வந்து பிளராக இருக்கும். அந்த இடத்த நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் இந்த பிளரிங் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா Zeissக்கான 4 பிளரிங் எஃபெக்ட் கொடுக்குறாங்க. அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோக்கஸில் இருக்கிறது மட்டும் குட்டி குட்டியாக மினியேச்சர் பொம்மை மாதிரி தெரியுது. இது ஓரளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நான் ஃபியூ சாம்பிள்ஸ் போடுறேன், நீங்களே பாருங்க. அண்ட் எனக்கு பிடிச்சது வந்து Zeiss APC தான். இந்த Zeiss APCனா ஒன்றுமே கிடையாதுங்க. உங்கள் சப்ஜெக்ட் ஒருவேளை கோணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் லெவல் பண்ணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மோடை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரேமுக்குள்ளே இன்னொரு குட்டி ஃப்ரேம் வரும். நீங்கள் செல்ஃபோனை அட்ஜஸ்ட் பண்ணுறதன் மூலமாக உங்கள் சப்ஜெக்ட்டை கரெக்டாக அந்த ஃப்ரேமுக்குள்ளே பொறுத்திட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு லெவலான அழகான பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோ வந்து கிடைக்கும். இந்த ஃபீச்சர் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்ட் தென் யூ ஹேவ் தி டபுள் எக்ஸ்போஷர். ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஃபீச்சர் வந்து நான் பார்க்குறேன். இதுக்குள்ளே 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து மல்டிபிள் எக்ஸ்போஷர், இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியர் எக்ஸ்போஷர், இன்னொன்று வந்து 2 எக்ஸ்போஷர். இது மூணுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, மல்டிபிள் எக்ஸ்போஷர்னா ஏற்கனவே சில ஃபோட்டோஸ் அண்ட் ஃப்ரேம்ஸ் வந்து வச்சிருப்பாங்க, சில ஃபில்டர்ஸ் வச்சிருப்பாங்க. அது போக உங்கள் செல்ஃபோனில் இருக்க ஃபோட்டோ கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி ஒரே ஃபோட்டோவை நீங்கள் காட்டலாம். அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் எக்ஸ்போஷர்னா அட் நேரத்தில் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கேமரா ரெண்டுத்தையும் ஆன் பண்ணி நீங்கள் 2 ஃபோட்டோவை மர்ஜ் பண்ணி ஒரு ஃபோட்டோவை கிரியேட் பண்ணலாம். அண்ட் 2 எக்ஸ்போஷர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ ஒரு லொகேஷன் எடுத்துட்டு இன்னொரு ஃபோட்டோ இன்னொரு லொகேஷன் எடுத்துட்டு அப்படியே மர்ஜ் பண்ணி ஒரே ஃபோட்டோவை நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். இது வந்து உங்கள் கிரியேட்டிவிட்டி தான். நீங்கள் எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவுட்புட் வந்து சூப்பராக இருக்கும். தென் யூ ஹேவ் தி ஸ்லோ மோஷன். நீங்கள் ஸ்லோ மோஷன் வந்து ஒரு 1080p சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் 120 fps இல்லைனா 240 fps வரைக்கும் தான் ஷூட் பண்ண முடியும். அதே இது நீங்கள் 720p சூஸ் பண்ணீங்க அப்படின்னா 120 fps 240 fps அண்ட் 480 fps வரைக்கும் உங்களால் ஷூட் பண்ண முடியும். ஸோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 1080pலேயே ஷூட் பண்ணால் கூட ஒரு சின்ன சைஸ் வீடியோ தான் உங்களுக்கு கிடைக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா செல்ஃபோன்ஸ் மேலேயும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுத்தால் கூட வீடியோ வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. நீங்கள் ஸ்லோ மோஷனாக நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஷார்ட் ரேஞ்ச் சப்ஜெக்ட் தான் ஷூட் பண்ணணும். பட் எல்லா டைம் அப்படி ஷூட் பண்ண முடியாது. நான் வந்து லாங் ரேஞ்ச் சப்ஜெக்ட் தான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். வீடியோ கிளாரிட்டி கம்மியாக இருந்தாலும் ஸ்லோ மோஷன் எஃபெக்ட் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. அப்படியே
அப்படியே பட்டர் ஸ்மூத்தாக இருந்துச்சு. எங்கே ஒரு ஹிக்கப்போ ஃப்ரேம் ஸ்கிப்போ நல்லா பார்க்கவே முடியல. சூப்பராக வந்து ப்ளே பண்ணிருந்துச்சு. தென் யூ ஹேவ் தி டூயல் வியூ மோட். ஸோ ஃப்ரண்ட் கேமரா அண்ட் ரியர் கேமராவே ரெண்டையுமே அட் டயத்தில் ஆன் பண்ணி ஒரே டயத்தில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தான் டூயல் வியூ மோட். இது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு மோட் தான் நான் நினைக்கிறேன். இதோட ரெக்கார்டிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1080p at 27 frames per second, அப்படி இல்லைனா 720p at 27 frames per second. ரொம்ப வியர்டான ஒரு ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் வாட் எவர், இதில் நீங்கள் ஸ்பிளிட் ஸ்க்ரீன் வச்சுக்கலாம், 50-50 வச்சுக்கலாம், இல்லைனா அதை மூவ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 70-30 வரைக்கும் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ரெக்டாங்குலர் ஃப்ரேம் வச்சுக்கலாம், சர்க்குலர் ஃப்ரேம் வச்சுக்கலாம், அப்படின்னா ஹார்டிங் ஃப்ரேம் வச்சுக்கலாம். எந்த ஃப்ரேம்குள்ள வேணாலும் எந்த ஃபோட்டோவும் நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கேமராவா ரியர் கேமரா நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரெக்டாங்குலர் ஃப்ரேம், சர்க்குலர் ஃப்ரேம், ஹார்டிங் ஃப்ரேம் நீங்கள் எங்கே வேணாலும் ஸ்க்ரீனில் மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, பட் இதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரேம் எல்லாம் மூவ் பண்ண முடியாது. இந்த ரெக்டாங்குலர் ஃப்ரேம் எங்கே இருக்கோ அது அங்கேயே தான் இருக்கும், அதை வந்து மூவ் பண்ண முடியாது. அதே மாதிரி கேமராவை ஸ்விட்ச் பண்ண முடியாது. எந்த கேமராவை எந்த ஃப்ரேமில் வச்சிருக்கீங்களோ அப்படியே ரெக்கார்ட் பண்ண முடியும். இது ரொம்ப எனக்கு டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நிறைய செல்ஃபோன்ஸ், ஈவன் 20,000 30,000 செல்ஃபோன்ஸ்லேயே கூட ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஃப்ரேம் ஸ்கிப்பிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஃப்ரேம் மூவிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. பட் இந்த செல்ஃபோனில் கொடுக்கல. பட் வாட் எவர், த கிளாரிட்டி ஆஃப் தி வீடியோ இஸ் ரியலி நைஸ். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் விச் இஸ் தி டைம் லாப்ஸ். டைம் லாப்ஸ் வந்து உங்களால் 4K at 30 வரைக்கும் ரெக்கார்ட் பண்ண முடியும், விச் இஸ் ரியலி குட். 4K டைம் லாப்ஸ் எடுக்க முடியும்னா சும்மாவா? அது மட்டும் இல்லை, ஸ்டெபிலைசேஷன் வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் ஹைப்பர் லாப்ஸ் எடுக்கணும்னா கூட இந்த செல்ஃபோன் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி டியூரேஷன் வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா 5 மினிட்ஸ்லேருந்து 300 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அதை சூஸ் பண்ண தெரியலன்னா அவங்களே ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி ப்ரொஃபைல் உங்களுக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மூவிங் கிளவுட்ஸா, மூவிங் டிராஃபிக்கா, வாட் எவர் இட் இஸ், யூ கேன் சூஸ் இட். ஆனால் அதுக்கப்புறம் ப்ரோ மோட் வந்து டைம் லாப்ஸ்ல வந்து இன்கார்பரேட் பண்ணிருக்காங்க. நீங்கள் ஒயிட் பேலன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷட்டர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போசர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஃபோக்கஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், விச் இஸ் ரியலி குட், விச் இஸ் ஹைலி நீடட் ஃபார் அ டைம் லாப்ஸ். ஓகே, டைம் லாப்ஸ்க்கு இதெல்லாம் தேவை. ப்ரொஃபஷனல் டைம் லாப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக ப்ரோ மோட் வந்து கொடுக்கணும். அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் டைம் லாப்ஸ் ஷூட் பண்ணீங்க அப்படின்னா அவுட்புட் வந்து அவுட் ஆஃப் தி வேர்ல்டாக இருந்துச்சு. நான் வந்து நிறைய டைம் லாப்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். அதோட சாம்பிள்ஸ் நான் போடுறேன், நீங்களே பாருங்கள். இந்த செல்ஃபோன் வச்சு நீங்கள் ப்ரொஃபஷனல் டைம் லாப்ஸே எடுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் லாங் எக்ஸ்போஷர் வந்து நிறைய ப்ரொஃபைல் கொடுத்துருப்பாங்க. மூவிங் டிராஃபிக், நியான் லைட்டிங், வாட்டர் ஃபால்ஸ், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ப்ரொஃபைலுக்கும் அதுக்கேற்ற மாதிரி டைம் டியூரேஷன் வந்து அவங்களே சைடில் கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு போதாது அப்படின்னா நீங்களே உங்கள் டைம் டியூரேஷன் வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான லாங் எக்ஸ்போஸ்ட் ஃபோட்டோ வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து நியான் லைட்டிங் வந்து வழக்கமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். மல்டி கலர் எல்இடிஸ் வச்சு லைட் அப்படியே சுற்றி எடுத்து பார்த்தோம். பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. பிக்சர் பார்க்கறதுக்கு மட்டும் நல்லா, பிக்சரோட கிளாரிட்டியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் யூஸ்க்கே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் இது வந்து உங்க கிரியேட்டிவிட்டி தான். உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு தோணுதோ இந்த மோடை வச்சு நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் தென் யூ ஹேவ் தி நைட் மோட். இந்த செல்ஃபோன் வந்து லோ லைட் சாம்பியன் அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம். ஸோ நைட் மோடில் வந்து நிறைய ஸ்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜெய்ஸோட லெகசி ஸ்டைல்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி விதவிதமாக வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நார்மலாக நீங்கள் நைட் மோடில் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் தான் வந்து எக்ஸ்போஷர் டைம் கிடைக்கும். ஒரு டீசெண்டான ஃபோட்டோ வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு ஒரு சூப்பரான ஃபோட்டோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரைபாடில் மவுண்ட் பண்ணிட்டு ட்ரைபாட் மோட் ஆன் பண்ணி நீங்கள் ஷூட் பண்ணிங்க அப்படின்னா 10 to 20 செகண்ட்ஸ், சில சமயம் 25 செகண்ட்ஸ் கூட எக்ஸ்போஷர் பண்ணி பியூட்டிஃபுல்லான ஒரு லார்ஜ் சைஸ் ஃபோட்டோ வந்து கொடுக்குது. கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சின்ன லைட்டிங் எலமெண்ட்டை கூட கேப்சர் பண்ணுது. ஈவன் ஸ்கையில் இருக்கக்கூடிய அந்த கிளவுட்ஸோட ஷேடை கூட வந்து கேப்சர் பண்ணுது, விச் இஸ் ரியலி குட். இப்போ இந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்களேன், அந்த ஓட்டில் விழுகிற சின்ன வெளிச்சத்தை கூட எவ்வளோ அழகாக நேச்சுரலாக கேப்சர் பண்ணிருக்கு நீங்களே பாருங்க. இதோட நைட் மோட் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. யூ ஹேவ் 2 more modes, which is the ஆஸ்ட்ரோ மோட் அண்ட் சூப்பர் மூன் மோட். ஆஸ்ட்ரோ மோட் நீங்கள் ஆன் பண்ணிட்டு ட்ரைபாடில் மவுண்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ஸ் நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஷட்டர் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 minute வந்து எக்ஸ்போஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்குது. ஆக்சுவலாக நாங்கள் ஷூட் பண்ண அன்றைக்கி வந்து அந்தளவுக்கு ஸ்டார்ஸே இல்லை, வெறும் மேகமாக இருந்துச்சு, கொஞ்சம் அங்கங்கே ஸ்டார்ஸ் தெரிஞ்சிச்சு. அதனால 1 minute எக்ஸ்போஸ் பண்ணிச்சு நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஸ்டார்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா இது மேபி 3 to 4 minutes கூட எக்ஸ்போஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஐ டோன்ட் நோ, பட் வாட் எவர் இட் இஸ், எண்ட் ஆஃப் தி டே ஃபோட்டோஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஃபோட்டோ ஜூம் பண்ணால் லைட்டாக பிக்சல்ஸ்லாம் உடைய தான் செய்யும். பட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் நைட் கண்டிஷனில் இந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செல்ஃபோன் ஃபோட்டோ எடுக்குது அப்படின்னா உண்மையிலே பாராட்டணும். அண்ட் தென் யூ ஹேவ் தி சூப்பர் மூன் மோட். இது ஒரு கிமிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா ஏற்கனவே ஒரு 3-4 ஃபோட்டோஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை போர்ட்ரேட் மோட்ல மட்டும் எடுக்க முடியும், லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்க முடியல, ஏன்னு தெரியல. அந்த ஃபோட்டோஸை சூஸ் பண்ணிட்டு 3 வந்து நீங்கள் எய்ம் பண்ணி அந்த பில்டிங்க்கு பின்னாடி இல்லைனா விட்சிக்கு பின்னாடி இல்லை எழுத்துக்கு பின்னாடி வர மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம். இல்லை இது உங்களுக்கு போதாது அப்படின்னா உங்களோட ஓன் ஃபோட்டோஸ் நீங்கள் ஆல்ரெடி எடுத்துப்பீங்களா ஃபோட்டோ, அதை வந்து எடுத்து அந்த ஃபோட்டோக்கு பக்கத்தில் 3 அப்படியே வர மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த 3 வந்து இவங்க ஆர்டிஃபிஷியலாக சிமுலேட் பண்ணுறாங்க, மிஷின் லேர்னிங் வச்சு சிமுலேட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா பேட்டர்ன்ஸ் வந்து சிமுலேட் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீங்கள் நார்மலாக ஃபோட்டோ மேலே நான் 40x ஜூம் பண்ணுறேன், 3 வந்து கிட்ட கொக்கதான் தெரியுது. அதே மூணு இந்த மோடில் எடுக்கும்போது மட்டும் அப்படியே தத்ரூபமாக ரொம்ப எக்ஸாக்டாக வந்து தெரியுது. ஸோ அவங்க வந்து பேட்டர்ன் பார்த்துக்கிறாங்க, மூணோட சைடு எந்த சைடு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆர்டிஃபிஷியலாக சிமுலேட் பண்ணுறாங்க தான் நான் நினைக்கிறேன். பட் வாட் எவர் இட் இஸ், எண்ட் ஆஃப் த டே ஃபோட்டோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஃபோட்டோலாம் வச்சு பக்கத்தில் 3 வச்சு எடுக்கிறது உண்மையிலே பார்க்கறதுக்கு பிரமாதமாக இருந்துச்சு. அண்ட் தென் யூ ஹேவ் தி ப்ரோ மோட். ப்ரோ மோட் வந்து ஃபோட்டோ மோடுக்கும் வீடியோ மோடுக்கும் டெடிகேட்டடாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம். நீங்கள் அதில் லென்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம், ஒயிட் பேலன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஃபோக்கஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போசர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷட்டர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே எல்லா செல்ஃபோன்ஸில் பண்ணுறது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். எனக்கு இதில் பிடிச்சது 3 விஷயம், அதை பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இஸ் தி எக்ஸ்போஷர் ஃபீட்பேக். எந்தெந்த விஷயம்லாம் வந்து எக்ஸ்போஷராக இருக்குது, எதெல்லாம் ஓவர் எக்ஸ்போஷராக இருக்குது, அண்டர் எக்ஸ்போஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீப்ரா பேட்டர்ன்ஸ் மூலம் உங்களுக்கு காட்டும். அதே மாதிரி ஃபோக்கஸ் ஸ்பீக்கிங், எந்தெந்த இடம்லாம் ப்ராப்பராக ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன க்ரீனோ ரெட் லைட்டோ வந்து வச்சு உங்களுக்கு காட்டும், விச் இஸ் ரியலி ஹெல்ப்ஃபுல் அண்ட் ஹேண்டி. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, நீங்கள் வந்து 8K வரைக்கும் இதில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 4K வந்து 60 FPS வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் 1080p வந்து 240 FPS வரைக்கும் உங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியும். இதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். 240 FPS வரைக்கும் 1080pல ப்ரோ மோடில் உங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியும், விச் இஸ் ரியலி குட். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பியூட்டிஃபுல்லான சினிமேட்டிக் ஸ்லோ மோஷன் வீடியோஸ் வந்து இந்த 240 FPS மூலமாக உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் AI குரூப் போர்ட்ரேட். யூஸ்வலாக வந்து நீங்கள் போர்ட்ரேட் மோடில் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிங்கிள் சப்ஜெக்ட் மட்டும் தான் எடுக்க முடியும். 2-3 பேர் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா யாராவது 2 பேர் வந்து பிளர் ஆயிடுவாங்க, இல்லைனா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போயிடுவாங்க, இந்த மாதிரி நடக்கும். பட் எல்லாரையும் சேர்த்து ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா இந்த மோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை மைண்டில் வச்சுக்கிட்டே என்ன நினச்சேன்னா, கண்டிப்பாக அந்த மோடு நல்லா இருக்காது, சுமாராக தான் இருக்கும், சும்மா கிமிக்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன். பட் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஆர்டிஸ்டிக்காக பியூட்டிஃபுல்லான போர்ட்ரேட் வந்து கொடுத்துருந்துச்சு. எல்லாரையும் அழகாக ஃப்ரேம் வச்சு மிச்சதெல்லாம் அப்படியே பிளர் பண்ணி ஒரு சூப்பரான போட்டோ வந்து கொடுத்துருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த செல்ஃபோன் ஒரு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா குரூப் ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ இந்த செல்ஃபோனை யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு என் பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா, ஒரு ப்ரீமியமான ஃபோன் என் கையில் வேணும், ஒரு குவாலிட்டியான ஒரு லக்ஸரியான ஃபோன் என் கையில் வேணும், எல்லாரும் என் ஃபோனை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செல்ஃபோனை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பர்டிகுலர்லி திஸ் லெஜெண்டரி பிளாக் வேரியன்ட். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ ஸ்லிட் பிளாக் இருக்குன்னு பார்த்தீங்களா. ஸோ ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது. இந்த செல்ஃபோன் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கண்ணை முடிட்டு இந்த செல்ஃபோன் வாங்கிக்கலாம். எனி கைண்ட் ஆஃப் கண்டென்ட், நீங்கள் குக்கிங் சேனல் வச்சிருக்கலாம், இல்லை வீலாக் பண்ணலாம், எனி கைண்ட் ஆஃப் கண்டென்ட். இதில் இருக்க கேமரா ஃபீச்சர்ஸ் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கே மினிமம் ஒரு 6 மாதம் உங்களுக்கு தேவைப்படும். நானே 2 நாள் ஷூட் பண்ணி இன்னும் வந்து ஷூட்டிங் முடிக்க முடியல, அவ்வளோ கேமரா ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனி கைண்ட் ஆஃப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இந்த செல்ஃபோனை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி கேமிங் பிரியர்கள், பயங்கரமாக கேம் விளாட்றவங்க, ஆன்லைன்லேயே ஃபுல் டைம் கேம் விளாட்றவங்க இந்த செல்ஃபோனை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ ஓவரால் இந்த செல்ஃபோனை வாங்கலாமா வேணாமா, விவோ ஃபோனுக்கு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா, அதுக்கு நான் ஆப்பிள் செல்ஃபோனை வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் விவோக்காக வாங்க வேண்டாம், ஜெய்ஸுக்காக வாங்க. ஜெய்ஸ் வந்து வேற லெவலில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, கேமரா சிஸ்டத்தில் வந்து வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது Vivo X70 இருந்தாலும் சரி, X80 இருந்தாலும் சரி, இந்த செல்ஃபோன் X90 இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஃபேண்டாஸ்டிக்கான செல்ஃபோன்ஸ். ஸோ நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். இந்த செல்ஃபோன் உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாழ் மொபைல்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். ஸோ கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ மேலும் ஒரு சூப்பர் வீடியோட சீக்கிரம் வந்து உங்களை சந்திக்கிறேன். நல்லது, பாய் ஃப்ரம் மனோஜ்.